இந்த காலத்து பெரியவங்க சொல்லுவாங்க ரத்தம் சிந்தி உழைச்சண்டான்னு. ஆக்சுவலாக ஒவ்வொரு மெக்கானிக்கும் இந்த மாதிரி ரொட்டேட்டர் கொழுவு பிளேடை மாற்றும் போது ஒவ்வொரு தடவையும் கொஞ்சமாவது கிழிச்சு ரத்தம் சிந்திருப்பாங்க. நானுமே அதுக்கு விதிவிலக்கு இல்லை. ஸ்பேனர் ஸ்லிப் ஆகி அந்த கத்தி மாதிரி இருக்கிற பிளேடில் கைப்பட்டோடனே பலாப்பழம் பொழக்கிற மாதிரி பொழந்து ரத்தம் வருங்க. இதுக்கு பயந்துக்கிட்டே நான் ஒரு ஏர் கம்ப்ரஸர் வாங்கினேன். கையோட ஒரு ஏர் இம்பாக்ட் ரிஞ்சும் வாங்கினேன். அதை பற்றின ஃபுல் ரிவ்யூ தான் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலாக இது வந்து 200 லிட்டர் ஏர் கம்ப்ரஸரும் ஒரு ஏர் இம்பாக்ட் ரிஞ்சும் வாங்கினேன். ஏர் இம்பாக்ட் ரிஞ்சு ரொம்ப கவனமாக வாங்கணும். பாக்ஸ்லேருந்தே அந்த எட்ஜ் வரைக்குமே ஒரு 5.5 இன்ச்சு 6 இன்ச்சுக்குள்ளே இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் அந்த 2 பிளேட்டுக்கு நடுவில் அந்த ஏர் இம்பாக்ட் ரிஞ்சு போகும். என்னை பொறுத்த வரைக்கும் கம்ப்ரஸர் போல்ட் நட்டு கட்டவும், அப்புறம் காத்தடிக்கவும், மூணாவது இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணவும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய நண்பர்கள் நீங்கள் எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லுங்கள் ப்ரோ, நாங்கள் அங்கே வாங்கிக்கிறோம் அப்படின்னு ரொம்ப நாளாக என்னோட கமெண்ட் செக்ஷனில் கேட்டுட்டு இருந்தீங்க. நான் எப்போவுமே ஒரு பொருளை வாங்கி நான் யூஸ் பண்ணி பார்த்து எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தால் தான் சொல்லுவேன். அந்த அடிப்படையில் கோயம்புத்தூரை சேர்ந்த கேஆர் ஆட்டோடெக் அப்படிங்கிற நிறுவனத்திட்ட தான் இந்த கம்ப்ரஸர் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் தரேன், மறக்காமல் நீங்களும் வாங்கிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.